Welcome to Leela Kids channel. இந்த சேனல்ல பேர்ட்ஸ் பத்தி உங்களுக்கு வீடியோஸ் போட போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். Then crow, C-R-O-W, crow. crowனா என்னது? காக்கா. Sparrow, S-P-A-R-R-O-W, sparrow, சிட்டுக்குருவி. Pigeon, P-I-G-E-O-N, pigeon, புறா. Crane, C-R-A-N-E, crane, கொக்கு. Swan, S-W-A-N, swan, அன்னப்பட்சி. Owl, O-W-L, owl, ஆந்தை. Parrot, P-A-R-R-O-T, parrot, கிளி. H-E-N, hen, கோழி. D-U-C-K, duck, வாத்து. P-E-A-C-O-C-K, peacock, மயில். C-O-C-K, cock, சேவல். E-A-G-L-E, eagle, கழுகு. இந்த பேஜில் இந்த பேர்ட்ஸை பற்றி ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. என்னென்னு பார்ப்போம். விச் இஸ் அவர் நேஷ்னல் பேர்ட்? நம்மளோட நேஷ்னல் பேர்ட் எது? பீகாக். பீகாக் இஸ் அவர் நேஷ்னல் பேர்ட். P-A-C-O-C-K, peacock is our national bird. Which birds can swim in water? எந்த பறவைகள் தண்ணியில நீந்த முடியும்? Duck, D-U-C-K, duck, வாத்து தண்ணியில நீந்த முடியும். Duck can swim in water. இங்க பாருங்க தண்ணியில் நீந்துற மாதிரியே இதை காட்டியிருக்காங்க இல்லையா? Swan, S-W-A-N, swan can swim in water. கிரெயின் தண்ணியில் நின்று சாப்பிடும். அது அந்த தண்ணிக்குள்ளார அந்த மீனை கொத்தி சாப்பிட்ற மாதிரியான ஒரு இமேஜ் காட்டியிருக்காங்க பாரு. அதுக்கு அதனால தான் அது நின்று சாப்பிட்றதுனால தான் அதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பெரிய லெக்ஸ் கொடுத்துருக்காரு கடவுள். ஓகே, தென் விச் பேர்ட் கேன் ஸ்பீக்? எந்த பேர்டு நல்லா பேசும்? கிளி பேசும்னு நீங்கள் தமிழில் படிச்சிருப்பீங்கல்ல. கிளினா என்னது? பேரட், P-A-R-R-O-T, பேரட். Which bird crows in the morning? எது கத்தும்? காக்கா, காகம், C-R-O-W, crow. crow தான் கத்தும். இன்னும் சில பேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க பாரு. எகெயின் crow தான் கொடுத்துருக்காங்க. C-R-O-W, crow. S-P-A-R-R-O-W, sparrow. C-R-A-N-E, crane. Parrot, P-A-R-R-O-T, parrot. Pigeon, P-I-G-E-O-N, pigeon. Peacock, P-E-A-C-O-C-K, peacock. Then trees, மரங்கள் ஒரு சிலது இதுல காட்டுவோம். என்ன மரங்கள்னு பாரு பார்ப்போமா? மேங்கோ, M-A-N-G-O, மேங்கோனா மாமரம். தோப்ப நிறைய மாங்காய் காய்க்கிற மாதிரி இதெல்லாம் காட்டியிருக்காங்க பாரு. தென் பனானா, பனானா பிளான்ட் இது வாழை மரம், B-A-N-A-N-A, பனானா. தென் பேனியன், பேனியன்னா ஆலமரம். அதில் நிறைய விழுதுகள் தொங்கும் பாரு. இந்த ஹேங்கிங் ரூட்ஸ்னு சொல்லுவோம். இதை விழுதுகள் தொங்கும். ஆலமரம், பேனியன் ட்ரீ. ஓகே, தென் கோகனட் ட்ரீ, C-O-C-O-N-U-T, கோகனட். கோகனட் ட்ரீனா என்னது? தென்னை மரம், தேங்காய் காய்க்கும் அதில். நீம் ட்ரீ, N-E-M, நீம் ட்ரீனா என்னது? வேப்ப மரம். தென் அசோகா ட்ரீ, இது இப்போ நீட்டமாக போயிருக்கு பாரு. அப்படியே அதில் பிரான்ச்சஸே ஒன்றுமே இல்லை. அசோகா ட்ரீ, A-S-H-O-K-A, அசோகா ட்ரீ. இங்கே பாருங்க, இதில் விச் ட்ரீ gives us fruits only in summer? சம்மர் சீசனில் ஃப்ரூட்ஸ் கொடுக்கக்கூடிய ட்ரீ எது? மேங்கோ. மேங்கோ ட்ரீல தான் சம்மர் சீசனில் நல்லா மாம்பழம் காய்க்கும். Which tree has hanging roots? Hanging roots எதில் இருக்கு? பாருங்க, பேனியன் ட்ரீல தான் ஹேங்கிங் ரூட்ஸ் இருக்கு. Which tree do not have branches? எதில் branches கிடையாது? இந்த அசோகா ட்ரீல தான். A-S-H-O-K, அசோகா. Which tree is medicinally important? ரொம்ப மருத்துவ குணம் ரொம்ப முக்கியத்தோட இருக்கிறது எது? முக்கியத்துவம் நிறைந்தது இந்த வேப்ப மரத்துல தான். நீம் ட்ரீ, N-E-M, நீம். நீம் ட்ரீல தான் மருத்துவ குணம் நிறைய இருக்கு. ஓகே, தென் இன்னும் சில பேர்ட்ஸ் பார்க்கலாம். ஸ்பேரோ, S-P-A-R-R-O-W, ஸ்பேரோ. P-A-R-R-O-T, parrot. D-U-C-K, duck. P-I-G-E-O-N, pigeon. H-E-N, hen. P-A-C-O-C-K, peacock. O-W-L, owl. E-A-G-L-E, eagle. C-R-O-W, crow. Then crane, C-R-A-N-E, crane.
Swan, S-W-A-N, swan. Kingfisher, K-I-N-G, king, F-I-S-H-E-R, kingfisher. Then birds, B-R-D-S, birds. P-A-R-R-O-T, parrot. P-I-G-E-O-N, pigeon. E-A-G-L-E, eagle. C-O-C-K, cock. H-E-N, hen. C-R-O-W, crow. Flamingo, F-L-A-M-I-N-G-O, flamingo. O-W-L, owl. Peacock, P-E-A-C-O-C-K, peacock. Crow, C-R-O-W, crow. Then இதில் பேர்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க பார்ப்போம். parrot, P-A-R-R-O-T, parrot. O-W-L, owl. S-P-A-R-R-O-W, sparrow. P-I-G-E-O-N, pigeon. D-U-C-K, duck. P-E-A-C-O-C-K, peacock. C-R-O-W, crow. O-S-T-R-I-C-H, ostrichனா என்னது? நீர்க்கோழி. சாரி, நெருப்பு கோழி. ஆஸ்ட்ரிச்னா என்னது? நெருப்பு கோழி. ஸ்வான், S-W-A-N, swan. H-E-N, hen. D-U-C-K, duck. P-I-G-E-O-N, pigeon. C-O-C-K, cock. E-A-G-L-E, eagle. இது மாதிரி இங்கே பேர்ட்ஸ் நிறையா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பேர்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆசையாக இருக்குது இல்லையா? வீட்டில் பெட் அனிமல்ஸ்னு சொல்லிட்டு வந்து ஹென்னு, காக்கு, டக்கு, அப்புறம் வந்து இந்த பேரட், இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து வளர்ப்பாங்க. இந்த மாதிரி நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னாக்கா ஏதாவது ஒன்று கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு வளர்த்து பாருங்கள். உங்களுக்கு அழகான கம்பேனியனாக இருக்கும். இந்த பேரட் வந்து உங்கள் கூடயே பேசும், உங்கள் கூட சிரிக்கும். See, this girl is talking to that parrot, isn't it? அந்த மாதிரி வந்து பண்ணலாம். இந்த this girl is இந்த சிக்குக்கெல்லாம் வந்து she is giving food. இந்த கேர்ள் பாரு, இந்த மாதிரி அழகான பேர்ட்ஸ் எல்லாம் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறா. இந்த மாதிரி உங்களுக்கும் இதை பார்க்கும்போது செய்யணும்னு ஆசையாக இருக்கு இல்லையா? பேர்ட்ஸை பார்த்தீங்கன்னா நீங்களும் உங்கள் செல்லில் ஃபோட்டோஸ் எடுத்து அது என்ன பேர்ட் அப்படின்னு சொல்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போய் காட்டுங்க, கேளுங்க, ஸ்பெல்லிங் சொல்லுங்கள். எல்லாரும் வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஓகே, தென் கீப் வாட்சிங் லீலா கிட்ஸ் சேனல். இந்த சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் தேங்க்ஸ். தேங்க்யூ.